ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் டேங்க்கில் உள்ள ஃபிஷ்ஷஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் டேங்க் ஆக்சுவலி க்ளீன் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் தண்ணி நிரப்பி மீனை போடணும். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு தொட்டியில் விட்டு இதான் நம்ம செட்டப்பு. இந்த தொட்டியில் தான் வந்து விட்டு நம்ம எல்லா மீனையும் காட்ட போகிறோம். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் மீன்கள் இருக்குது. குதிக்குமோன்னு தான் பயமாக இருக்குது. இந்த வீடியோவோட எஃப்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷ். இவர் தான் நம்ம வீடியோ ஃபுல் ஸ்பான்சர் பண்ணுறாரு. சும்மா சொன்னேன், அப்படிலாம் இல்லை. அவர் தம்பி வந்து சும்மா தலசி வீட்டை மட்டும் போயிடுவார், அதனால் ஒன்றும் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு குட்டி மீன்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இது என்ன மீன் வந்து பார்த்திங்கன்னா மாலி, அதாவது பேண்டா மாலி ஃப்ரைஸு. பேண்டா மாலி ஃப்ரைஸ்லேயே வந்து பியூர் பிளாக் வந்திருக்கு. ஆக்சுவலி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பியூர் பிளாக் தான் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே ஆரஞ்சாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ போக போக மாறும்னு நம்ம எதிர்பார்ப்போம். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. இதில் எத்தனை இருக்குன்னா நான் என்னல பட் நல்ல க்ரோத் அடைஞ்சிருச்சு. நான் பக்கெட்டில் வச்சுக்கிற வரைக்கும் எனக்கு க்ரோத் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ் டேங்க்கில் மாற்றின ஒரு சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னால் க்ரோத் நல்லா பார்க்க ஆரம்பிச்சிச்சு. நான் ஃப்ரை கேரை பற்றி இன்னும் டீட்டெயில்டு வீடியோ போடுறேன். பீட்டாவுக்கும் சரி, இந்த மாதிரி லைவ் பேரர் குட்டிங்களுக்கும் சரி நான் டீட்டெயில்டு வீடியோ போடுறேன். ஸோ இதை பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயண்ட் கொய் கிராப்ஸ். ஆமாம், கிட்டத்தட்ட 4 to 5 feet இருக்குது. பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். சும்மா எல்லாமே வந்து 4 inch 6 inch கூட தான் இருக்குது. பட் நான் வாங்கும்போது 2 inch 3 inch இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோ க்ரோத் தான். அது என்ன காரணம்னு தெரில. பட் போக போக நல்லாவே வளரும், நல்லா லைஃப் கொடுக்குது. சரிங்களா? பட் கலர்ஸ்லாம் அவ்வளோ அட்ராக்டிவாக இல்லை. எல்லாமே வந்து மணிலா கார்ப்பு, ரெட் கேப்பு, அந்த மாதிரி ஒரு சில காமன் வெரைட்டிஸ் தான் இருக்குது. சரி, பட் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்க நல்லா கலர் வந்து வித்தியாசமாக இருக்கும். நல்லா ஃபீட் எடுக்குது. கையில் வச்சா கூட வந்து ஃபீட் எடுக்குது. நான் அந்த வீடியோ இருந்துச்சுன்னா அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ செம்மது. இருக்கிறதுலே சின்னது வந்து இந்த ரெட் கேப் தான். அந்த ரெட் கேப்லேயே இருக்கிறது பெருசு இருக்குது. மணிலா கார்ப் ரொம்ப பெருசு. அப்புறம் பார்க்க கெண்டை மீன் மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரு மீன் இருக்கும். பட் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேல் டெயில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேல் டெயில். வேல் டெயிலும் இருக்குது, நார்மல் டெயிலும் இருக்குது. சரிங்களா? அடுத்த மீன் பார்க்கலாம். ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரோத் ஸ்லோவாக தான் இருக்குது. பட் நான் வாங்கினதுக்கு இப்போ வளர்ந்ததுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். 4 இருக்குது. நான் ஆரம்பத்தில் வாங்கினது 4 தான், இப்போவும் 4 தான். எதுவுமே டெத்தால் நல்லாவே சாப்பிடுது. ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுது, ஏன்னு தெரில. இன்னைய வரைக்கும் ஷையாக இருக்குது. ஒழுங்காக வந்து சாப்பிட மாட்டேங்குது. அதுதான் இதோட ஸ்லோ க்ரோத்துக்கு மெயின் காரணமே. அதெல்லாம் சாப்பிட்றது இது ரொம்ப கம்மியான அளவு தான் சாப்பிடுது. இதை தனியாக பிரித்து தான் போடணும்னு நினைக்கிறேன். பிரித்து போடுறதா இருந்தால் ஒரு வீடியோ போடுறேன் கைஸ், அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு ஷார்க்கை பற்றி. ஸோ ஷார்க்கை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோதான். பட் ரொம்ப கம்மியாக ஃபீட் எடுக்குது. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல முடியும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேண்டா மாலி பேரண்ட்டு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளாட்டி, அப்புறம் ஸ்வாட் டெயில் ஃபீமேல் இருக்குது. 3 டெயில் மாலி மேல் மட்டும் 1 இருக்குது. இதுங்களுக்கு பிறந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு காட்டின குட்டிங்க. சரிங்களா? ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது இன்னும் நல்லாவே குட்டி போடுது. இல்லை 2 வந்து நல்லா லோடடாகவே இருக்குது, ஃபுல் லோடடாக இருக்குது. அதுங்களும் வந்து கூடிய சீக்கிரம் குட்டி போட்டுரும் கன்ஃபார்ம். சரிங்களா? ஸ்வாட் டெயில் ஃபீமேல் மட்டும் இருக்குது, அதுக்கு மேல் இல்லை. கொஞ்சம் வாங்கி விடலான்னு இருக்கேன், பார்ப்போம் எப்படின்னு. நல்லாவே ஒரு க்ரோத் கிடச்சிருக்கு இதுங்களுக்கு. இதுக்கு ஒரு நார்மலான பில்லட்ஸ் தான் சாப்பிடுது, எல்லாம் சாப்பிட்றது தான். இதுங்க தான் மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும். கைஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற லாஸ்ட்டு ஃபிஷ்ஷு. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா 3 பிங்க் சீப்ரா, அப்புறம் ஒரு எல்லோ சீப்ரா, அப்புறம் வந்து ஒரு ப்ளூ மாஃப். ப்ளூ மாஃபை பற்றி நான் சொல்லியே ஆகணும். என் ஃப்ரெண்டு வந்து அவன் எங்கேயோ ஊருக்கு போகிறான்னு கொஞ்ச நாள் கொடுத்துட்டு போனான். அது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த இப்போ ஒரு எல்லோ சீப்ரா பார்க்குறீங்களா, அதை விடவே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. அது தொட்டியில் இருக்குமானே எனக்கு தெரில. ஃபோட்டோ வச்சு நான் வாட்டி போயிடுவேன். அப்புறம் பார்த்தா வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவன் கேட்கவே இல்லை மீனை. நல்ல சைஸ் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ இவ்வளோ வளர்ந்துச்சு. அவனே மீனைக்கு திருப்பி கேட்டான். பட் நான் கொடுக்க மாட்டேன்னு அடித்து பற்றி விட்டேன். இப்போ நானே வச்சுருக்கேன் அந்த மீனை. ஆனால் நல்லா க்ரோத் வந்துருச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. நான் நீங்கள் பார்த்த எல்லா மீனுமே நான் அர்ஜுன் சிஸ்டமில் தான் வாங்கினேன், வேறு எங்கேயுமே வாங்கலை. சரிங்களா? உங்களுக்கு மீன் வேணும்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ செம்ம. இந்த மாஃப் எனக்கு இந்த தொட்டியில் ரொம்ப பிடிக்கும். என்னோடய டேங்க் செட்டை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த டைம் ஃபுல்லாகவே மாற்றியாச்சு. பிளான்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி பயங்கரமாக வச்சுருக்கோம். பாருங்கள். ஸோ பார்க்க அப்படி எனக்கே மாறி ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சு, பயங்கரமாக இருக்குது. எனக்கு எல்லாமே ரொம்ப இந்த செட்டப்லாம் பிடிச்சிருக்கு. ஸோ வேறு லெவலில் அவுட்புட் வந்திருக்கு. டக் வீடு, ஃபாக்ஸ் டெயில், மணி பிளான்ட்டு, அது போக கிராவல்ஸு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ டக் வீடு எந்த அளவுக்கு பிழைக்குதுன்னு தெரில. எனக்கு கோய்க்கார சாப்பிடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ சாப்பிடான்னு தெரில, நம்ம பார்த்துக்கலாம். ஃபாஸ்ட் மூவிங் பிளான்ட்ஸில் இது உதிர்ந்துடான்னு சான்ஸ் இருக்குது. ஸோ அழகாக இருக்குது, அவ்வளோதான் நம்மளுக்கு. இதுக்குள்ளே வந்து ஒரு 4 ஜீப்ரா, ஒரு மாஃப் இப்போதைக்கு விட்டு பார்த்தேன். அதுவே பார்க்க அழகாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஜீப்ரா விட்டாலே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம நல்லா பிற்காலத்தில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வாங்க நம்ம மீன்லாம் விடலாம். கைஸ், நம்ம இப்போ மாலி எல்லாத்தையும் வந்து இதில் ஃபஸ்ட்டு விடுவோம். குட்டி மாலியெல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே, மாலியை விட்டாச்சு. மாலியெல்லாம் இப்போ பார்க்குது என்னடா புது இடமா இருக்குன்னு செட்டப்பே மாற்றியாச்சு வேறு லெவலில். ஸோ இப்போ வாங்க அடுத்த மீன் விட்டுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய சைஸ் மாலி எல்லாத்தையும் விட போகிறோம். வந்து நம்ம கோய் கரெக்ஷனாக விட போகிறோம். 6 feet 4 feet இருக்குன்னு இல்லை. வந்து பார்த்திங்கன்னா கேட் ஃபிஷ்ஷு, அது கூட ஒரு சின்ன ஜீப்ரா இருக்குது. கேட் ஃபிஷ்னால் ஷார்க்கு தான். இப்போ பார்ப்போம். நம்ம புது டேங்க் செட்டப்பை பாருங்கள். இது நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். ஸோ பார்ப்போம் கோழிக்கார்ப்பு எந்தளவுக்கு டக் வீடை விட்டு வைக்கிது, செட் ஆகுதா இல்லையான்னு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, பட் அது எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரிலல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சு. இப்போ நம்ம பண்ண ஃப்ரிட்ஜ் டேங்க் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக கரெக்டாகிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இப்போதைக்கு தொடர்ந்து வீடியோஸ் என்னால் போட முடியல, ஒரு சில ப்ராப்ளம்ஸ்னால. அது என்னன்றதை நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் சொல்ல பார்க்குறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுக்க பார்க்குறேன். வேறு என்ன மாதிரி வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ட்ரை பண்ணுறேன் செய்கிறதுக்கு. இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ பண்ண நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தட்டாதரா.